விஷ் யூ ஆல் a very happy new year மக்களே. எல்லாரோட நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் எப்படி போச்சுங்க? எல்லாரும் ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பார்த்து ஹாப்பியா என்ஜாய் பண்ணீங்களா? கனடால யாரெல்லாம் ஒயிட் கிறிஸ்மஸ் வேணும்னு கேட்டாங்களோ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து வச்ச மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்ல நியூ இயர் கிடைச்சிருச்சுங்க. நேத்து நைட்டு படும் பயங்கரமான வெதருங்க. ரோடு தெரியல, வண்டி தெரியல, ஒண்ணுமே தெரியலங்க. வந்த வழி ஃபுல்லா ஏகப்பட்ட வண்டி ரோடு தெரியாம குழியில கிடந்துச்சு. ஸ்னோ ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் பயங்கர டிராபிக்ங்க. எல்லாரும் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கறதுக்காக போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா ஊர்ந்து 1.5 மணி நேரத்துல வர வேண்டிய இடத்துக்கு 3 மணி நேரத்துல வந்து சேர்ந்தோங்க. காலையில எழுப்பி பார்த்தா ஊரே பனிக்காடா இருந்துச்சுங்க. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. எண்டோரோ நரிவூரோ கருவேலங்காட்டோரோ சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே.